Shasha food. Shasha food. அனைவரும் நலம் பெற வாழ்த்துக்களோடு ஆரம்பம் செய்வோம். குழந்தைகளுக்கோ பெரியவர்களுக்கோ சளி பிடித்திருந்தால் ஒரேகனோ லீஃப் கற்பூரவள்ளி இலையின் சாறு எப்படி சுலபமாக எடுத்து கொடுப்பது என்று பார்க்கலாம். கற்பூரவள்ளி இலையின் சாறு மூக்கில் நீர் வடிதல், தொண்டைக்கட்டு, நெஞ்சு சளி போன்ற சளி பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமைகின்றது. குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் வரை சளி பிரச்சனைக்கு கற்பூரவள்ளி இலையின் சாறை எடுத்துக்கொள்ளலாம். 6 மாத குழந்தையிலிருந்து கற்பூரவள்ளி இலையின் சாறு தாராளமாக கொடுக்கலாம். கற்பூரவள்ளி இலைச்சாறு குழந்தைகளுக்கு கொடுப்பதால் சளி பிரச்சனை மட்டுமல்லாமல் அஜீரணத்தினால் ஏற்படக்கூடிய வாந்தி பிரச்சனை, மலச்சிக்கல் பிரச்சனை தீரும். குழந்தைகளுக்கு அமைதியான தூக்கமும் வரும். தொண்டையில் சதைக்கட்டி உள்ளவர்கள் இந்த கற்பூரவள்ளி இலைச்சாற்றை குடித்து வருவதால் தொண்டையில் உள்ள சதைக்கட்டி கொஞ்சம் கொஞ்சமாக கரையும். பெரியவர்களும் சளி பிடித்திருந்தால் எடுத்துக்கொள்ள வேண்டிய மருந்து இந்த கற்பூரவள்ளி இலைச்சாறு. 2 கைப்பிடி கற்பூரவள்ளி இலை ஒரேகனோ லீஃப் எடுத்திருக்கேன். 25லிருந்து 30 இலை இருக்கும். உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்து கழுவி எடுத்திடலாம். கொசு அல்லது புழுக்கள் அல்லது பூச்சி இலைகளில் முட்டையிட்டு இருந்தாலோ அல்லது கிருமிகள் இருந்தாலோ உப்பு தண்ணி சேர்த்து நம்ம கழுவுறதால அது அழிந்துவிடும். இதே போல நல்லா கழுவி எடுத்துட்டு தண்ணியை சுத்தமாக பிழிஞ்சு எடுத்துடுங்க. தோசைக்கல் அல்லது இதே போல பேன் எடுத்துட்டு சூடு தணல் வர்ற வரைக்கும் இதே போல சூடு செஞ்சிடுங்க. இலைகளை தண்ணீர் இல்லாமல் பேனில் சேர்த்துட்டு இதே போல வதக்கிடுங்க. கற்பூரவள்ளி இலையை சில பேர் தண்ணீர் கொதிக்க வச்சு குடிப்பாங்க. தண்ணீர் சேர்த்து கொதிக்க வச்சு குடிக்கிறத விட இதே போல் சாறு எடுத்து கொடுக்கும்போது குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் வரை ரொம்பவே விரும்பி சுலபமாக குடிச்சிடுவாங்க. கற்பூரவள்ளி இலையை அரை நிமிடத்திலிருந்து 1 நிமிடம் மட்டுமே வதக்கணும். இலையின் நிறம் இந்த அளவுக்கு மட்டுமே மாறி இருக்கு பாருங்க. என் கையில் சூடு கூட படலை. இந்த அளவுக்கு வதக்குனா மட்டுமே போதுமானது. வதங்கின கற்பூரவள்ளி இலையை இதே போல் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் செஞ்சுடுங்க, மாற்றிடுங்க. சுகர் சீனி 1/2 டீஸ்பூன். வேலை சுகர் பேஷண்ட்டுக்கு கொடுக்குறா இருந்தால் சீனி சுகர் சேர்க்க தேவையில்லை. ஒரு பிஞ்ச் உப்பு மட்டும் சேர்த்துருக்கிற சீனி உப்போடு சேர்த்து இதே போல் இலைகளை நல்லா கசக்கி சாறு எடுத்துடுங்க. டாக்டர் மெடிசன், டாக்டர் மருந்து நீங்கள் கொடுத்துக்கிட்டு வந்தாலுமே காலையிலையும் மாலையிலையும் இதே போல் நீங்கள் கொடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா சளி சீக்கிரமாக சரியாகிவிடும். மூதாதையர்களின் பெரியவர்களின் பாட்டிக்காலம் கை வைத்தியம்ங்க இது. நான் எடுத்த இலைகளில் இவ்வளவு சாறு வந்திருக்கு. 2 பேருக்கு இதை சாதாரண சளிக்கு மருந்தாக கொடுக்க போகிறேன். நீங்களும் இதே போல் நம் வீடுகளில் சுலபமாக கிடைக்கக்கூடிய கற்பூரவள்ளி இலையின் சாறை கொடுத்து விரைவாக பயனடையுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் இம்பார்ட்டன்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. அனைவரும் நலமுடன் வாழ வாழ்த்துக்களுடன் நிறைவு பெறுவோம். Shasha food. Shasha food.